Hey there. Subscribe to my channel. And also press this bell icon.
பார்த்துருக்கோம். World War II shipwreck wreck of Kinaguwa. Kinaguwaங்கிறது ஜப்பான் பேர் தானே. லைஃப் ஜாக்கெட் ஸ்நார்க்கல் எடுத்துட்டு வந்தா பண்ணி போய் பக்கத்துலேயே காட்டிப்பேன் உங்களுக்கு. பெரிய கப்பலுங்க. ஆழம் இல்லைன்னா டக்குன்னு ஆழமாயிருங்க. கொஞ்சம் தூரம் போடுவாங்க அப்படியே இறங்கு.
ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இது கிளாசிக் பீச்சுக்கு. ஸோ ஃபைனலாக இப்போ பசிபிக் பெருங்கடலுக்கு ஒரு 2 சொல்லிடலாம். அப்படி கிளம்புவோம். இங்கெல்லாம் டூரிஸ்ட்டில் வர பெஞ்ச் போட்டுருக்காங்க. இப்போ யாரும் வரல. வந்துட்டேங்க. மீனோட வந்தாச்சு. இப்போ இங்கே நிறைய பப்பாளி நிறைய சாப்பிட்றாங்க. பப்பாளி மரம் வாழை நிறைய போட்டிருக்காங்க. பெரிய ரோடு தெரியுது, ரோடே இல்லை அப்படின்னு. எவ்வளவு பெரிய வித்தியாசம் பாருங்க. சமோவா பிச்சி எப்படி இருந்தது ரோடுகளை, இங்க எப்படி இருக்கு பாருங்க. பட் இதுதான் ரொம்ப ஒரு மாதிரி ஆத்தென்டிக்
இருக்குங்க. ஃபிஜி பயங்கர டூரிஸ்டிக்காக இருந்தது. சமூக ஆத்தென்டிக், அது ஒரு விதமான ஆத்தென்டிக், பாலினேஷன் வகை ஆத்தென்டிக்கு. இது பியூர் மலேசியா. மலேசியாவோட அப்படியே உச்சகட்டம் தான் இது. உக்கரமாக இருக்கிறது. ஓகே, வண்டி வந்துச்சுங்க, லிஃப்ட் கொடுக்குறாங்க. தேங்க்யூ. I will sit in the, no problem. Okay, thank you, thanks for the help. லிஃப்ட் கிடைச்சிருங்க. நமக்கு இங்க பார்த்து முன்னாடி போய் பாருங்க. தேங்க்யூ. Stop போட்டுட்டாங்க. Okay, I can walk, no problem. It's very nearby. Thank you. Thank you, sister. Thank you. Thank you, develop the hand. Thank you, brother. That's very good. Thank you. See you. போயிட்டு இருக்கோம் கிராமத்துக்கு டவுன் வெளியில் அப்படி முப்பது குட்டி கிராமத்தில். See you. Bye. அப்படி பக்கத்தில் தாங்க இருக்கேன். அந்த ரோடியில் பார்த்தோம்ல, அது பார்பிக்யூ பண்ணியிருந்தாங்க. அங்கே போயிட்டு ஒரு கூல் ட்ரிங்க் சாப்பிட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு பார்பிக்யூ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பஸ்ஸை பிடிச்சி கிளம்பிடலாம். மணி 3:20. ஆல் டைமில் தான் இருக்கும். அதனால் மேலே மாற்றி அப்படியே இந்த ஷிப்ரேக்கை பார்த்துட்டு கிராம வழியாக வந்தது நல்லா போச்சு. இந்த கிராமத்தில் பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்குது? அந்த பக்கம் வண்டிக்கிறீங்க மீனவ கிராமம்னு ஒரு ரிசர்ட் எடுத்துருக்கேன். நானே உங்களுக்கு சொல்லுவாங்க. இதே மாதிரி தான் இருக்கும். இங்கே பார்பிக்யூ பண்ணிட்டு மாதிரி தான் தெரியுது. பட் ஆனால் இங்கே பக்கம் இருக்கிற இது